நாட்டு மருந்து கடையில் தாளிசப்பத்திரி கிடைக்கும். ஸோ தாளிசப்பத்திரி, சிற்றரத்தை வாங்கிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சுக்கு, மிளகு, திப்பிலி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து தாளிசப்பத்திரி வந்து ஒரு 100 கிராம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா சிற்றரத்தை ஒரு 50 கிராம், அதே மாதிரி சுக்கு, மிளகு, திப்பிலி எல்லாமே வந்து 25 கிராம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நிழலில் உலர்த்திட்டு இளவருப்பாக வறுத்து பவுடர் பண்ணி வச்சுட்டு, ஸோ அந்த பவுடர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா டெய்லியும் காலைல, மதியம், நைட்டு உணவுக்கு அப்புறம் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் எடுத்து ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் உள்ளுக்கு எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீசிங் தொந்தரவு வந்து படிப்படியாக வந்து கம்மியாக ஆரம்பிக்கும்.